கோயில் பிரசாதம்னு சொன்னோடனே நம்ம மைண்டில் டக்குன்னு கிளிக் ஆகுறது புளியோதரை. கோயிலில் கொடுக்குற டேஸ்ட்லேயே வீட்டிலே ஈஸியாக பண்ணலாமா? அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கையளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஒரு பேனில் 1 ஸ்பூன் உளுந்து, 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் மல்லி, 4 காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். கூடவே பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி பவுடர் ஆக்கிக்கலாம். ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிக்கலாம். அதே பேனில் நல்லெண்ணெய் இல்லை சமையல் எண்ணெய் ஆட் பண்ணி வேர்க்கடலையும் அதுலேயே ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கூடவே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு போட மாதிரினா நீங்கள் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை, புளியை தண்ணியை வடிகட்டி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. 3 மினிட்ஸ் விட்டோம்னா நல்லா கொதி வந்துடும். ஒரு சின்ன துண்டு வெல்லம், வறுத்து அரைச்ச பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டிகிட்டே இருந்தோன்னா எண்ணெய் பிரிஞ்சு திக்காகி வரும். இதுதான் பதம். சூடான சாதத்தை நான் ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். சாதத்தை ஆட் பண்ணிவிட்டு வறுத்து வச்ச கடலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் புளியோதரை ரெடி. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.